ஆபீஸ்ல ஜப்பானுக்கு மாறினப்போ உங்க பழைய வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாங்களே, அந்த குண்டு பையனா? ஏய் குண்டு பையா, என்ன பண்ற? இது சாப்பிட்டு ஏய் தம்பி, புதுசா வந்திருக்கியா? ஹே தம்பி, நில்லு. இவனோட பேரு ஜீசன் ஜூன். எல்லாரும் இவனை வெல்கம் பண்ணுங்க. ஹே தம்பி, நீ தம்பி இல்லையா? அவனை தம்பின்னு கூப்பிட்டா. ஹே சங்ஜூனை கிண்டல் பண்றத முதல்ல நிறுத்துங்க. அவன் எங்க இருந்து தெரியுமாடா பையா டேய், நீ பாட்டு நீ ஏதோ ஒண்ணு பேசாதடா பையா டேய். சொல்லு சஞ்சு. என்ன தெரியல, வேற யாரு அது? நான் தான் அந்த பையன் டேய். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.